நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. டோஸ் ஆஃப் சோல் பகுதி 4 உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்முடைய ஆத்மாவுக்கான டோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிக்கிறேன். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இன்னைக்கு நம்ம தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை டோஸாக எடுத்துக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். இங்கே என்ன சம்பவம் நடக்குதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேபுகாத்நேச்சர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு பெரிய சிலையை செஞ்சு அதை பணிந்து அதை வணங்கணும்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற தானியேலுடைய 3 நண்பர்கள், ஆக்சுவலி அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனனியா, மிஷாவேல், அசிரியா. இதுதான் அவங்களுடைய இஸ்ரவேல் பெயர்கள். ஆனால் எப்போ பாபிலோன் கொண்டு வரப்படுறாங்களோ அப்போ அவங்களுக்கு என்ன பேர் வைக்கப்படுதுன்னா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. எல்லாருமே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தான் சொல்லுவாங்க. அது பாபிலோனுடைய தெய்வங்கள் பேர். ஸோ இங்கே அனனியா, மிஷாவேல், அசிரியா இந்த 3 பேரையும் வணங்க சொல்லி அங்கே நேபுகாத்நேச்சருடைய தளபதிகள், அவங்களுடைய சிப்பாய்க்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் வணங்க முடியாது, நாங்கள் ஆராதிக்கிற எங்களை தேவனை தவிர நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம், யாரையுமே தொழுது கொள்ள மாட்டோம்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாவுக்கு இந்த நியூஸ் போய் சேருது. அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா, நேபுகாத்நேச்சர் இவனை கொண்டு போய் என்ன பண்ணுங்க, சூளையில போடுங்க, நெருப்பு சூளையில போடுங்க, எரிச்சிருங்க, அவங்களை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி கட்டளை எழுதுறாரு. அப்போ என்ன பண்ணப்படுறாங்க, இந்த 3 பேரையும் அங்கே இருக்கிறவங்க கொண்டு போய் அந்த சூளையில போடுறாங்க. போட்ட உடனே அவங்க கிட்ட சொல்றாங்க. அப்பதான் இந்த வசனம் சொல்லப்படுது, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க கைக்கும் சரி, இந்த நெருப்பு கைக்கும் சரி எங்களை தப்பு வச்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இதை கேட்ட உடனே ராஜாவுக்கு இன்னும் கோவம் வருது. 7 மடங்கு அந்த நெருப்பை என்ன பண்றாங்க, ஹீட் பண்றாங்க. இவங்களை கொண்டு போய் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கொண்டு போற வழியிலே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறாங்க. ஆனா இவங்க 3 பேருக்குமே என்ன பண்ணல, அந்த நெருப்பு சேதப்படுத்தல. அவங்க மேல அந்த நெருப்பு பட்டாலும் சேதப்படாமல், அவங்க கருகாமல், அந்த வாசனை கூட வராம இருந்துதான். இப்படி அவங்களை கொண்டு போய் போடும்போது அவங்க இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க. 17 வசனத்தை மட்டுமே வாசிக்கிறோம், கீழே இருக்கிற 18ஆவது வசனத்தையும் வாசிக்கணும். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை. எங்கள் தேவன் எங்களை விடுவித்தாலும் சரி, விடுவிக்காமல் போனாலும் சரி, நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், உன் தேவனை வணங்க மாட்டோம். ஸோ இங்கே ஒரு விஷயத்தை அறிக்கை செய்கிறாங்க. என்னன்னா, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. விடுவிக்காமற் போனாலும் சரி. இன்னைக்கு நம்ம இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை பார்த்து கேட்குறேன், இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம். அப்பா, எனக்கு இந்த தேவை இருக்கு, எனக்கு இந்த காரியம் நடக்கணும், என்னை ஆசீர்வதிங்க, என்னை உயர்த்துங்க, நான் சுகமாகணும், எனக்கு அடைப்பட்ட கதவுகள்லாம் திறங்க, எனக்கு வழியை உண்டாக்குங்க, எங்க குடும்பத்தை உயர்த்துங்க. இப்படி ஆண்டவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்து அமர்ந்து இருக்கிறோம். ஆனா இந்த 3 என்ன செய்யறாங்க, எங்களை விடுவிக்காமற் போனாலும், நீங்களும் அதே மாதிரி தாங்க சொல்லணும். எப்பவுமே ஆண்டவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறமே தவிர கண்டிப்பா ஆண்டவர் செய்வாரு, செய்யாம போக மாட்டாரு. எதிர்பார்ப்பு கொஞ்சம், ஆண்டவர் எனக்கு செஞ்சாலும் செய்யாமற் போனாலும் சரி, நான் கர்த்தரை ஆராதிப்பேன், கர்த்தரை தொழுது கொள்வேன், கர்த்தரை நம்பி இருப்பேன், கர்த்தரை சார்ந்திருப்பேன்னு சொல்லுவேன். அவர்கிட்ட இருந்து எப்பவுமே நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளணுமே நினைக்கிறோமே தவிர, அவர் எனக்கு செய்யாம போனாலும் நான் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பேன், கர்த்தர் மேல உறுதியா இருப்பேன். அவர் செய்யாம போனாலும் பரவாயில்ல, நான் அவரை தான் ஆராதிப்பேன், நான் அவரை தான் தொழுது கொள்வேன், அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. இப்படி சொல்லி பாருங்க. இந்த 3 என்ன செய்யறாங்க, எங்களை விடுவிக்காமற் போனாலும் சரின்னு சொல்லும் போது, அப்படி 25ஆவது வசனத்தை வாசிச்சீங்கன்னா, இந்த 3 பேர் அந்த போட்டப்போ 4ஆவதாய் ஒரு நபர் நின்னாராம். ஏன் தெரியுமா அந்த 4ஆவதாய் அந்த நபர் நின்னாரு? அந்த நபர் வேறு யாரும் இந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து. இந்த 3 எங்களை விடுவித்தாலும் சரின்னு சொல்லல, விடுவிக்காமற் போனாலும் அப்படின்னு சொன்னதுனாலதான் அந்த 3 சூளையில போடும்போது 4ஆவதாய் ஒரு நபர் வந்தார். இன்றைக்கு உங்களை பார்த்து நான் உற்சாகப்படுத்துகிறேன். எப்பவுமே ஆண்டவரே எனக்கு இது செய்யுங்கன்னு சொல்லி பார்க்காதீங்க. ஆண்டவரே நீங்க எனக்கு செய்யாம போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பாருங்க. உன் குடும்பத்துல ஆண்டவர் நிற்பாரு, உன் பிரச்சனையில ஆண்டவர் நிற்பாரு, உன் தேவையில ஆண்டவர் நிற்பாரு, உன் பலவீனங்கள்ல அவர் பலனாய் நிற்பாரு, உன் சுகவீனத்துல சுகமாய் நிற்பாரு, உன் தேவையில அவர் தேவையாய் நிற்பாரு. அந்த 3 செய்த ஒரு விஷயம், அவர் என்னை விடுவித்தாலும் சரின்றதை விட விடுவிக்காம போனாலும் சரி அப்படின்னு சொன்னதுனாலதான் 4ஆவதா ஆண்டவராகிய தேவன் நின்னாரு.
நீங்களும் அதே மாதிரி தான். ஆண்டவரே, நீங்க என்னை விடுவிச்சாலும் சரி, விடுவிக்காமல் போனாலும் சரி, இந்த காரியம் எனக்கு நடந்தாலும் சரி, நடக்காம போனாலும் சரி அப்படின்னு சொல்லி பாருங்க. உன் குடும்பத்தை கர்த்தர் வந்து நிற்பார். உன் பிரச்சனையில் அவர் வந்து நிற்பார். உன் சூழ்நிலை மத்தியில் அவர் வந்து நிற்பார். அது எப்படி சரி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாரு. வழியே இல்லப்பா, பரவாயில்ல, அந்த வழியா நடந்து போங்க, கர்த்தர் உங்க வழியை உண்டு பண்ணுவாரு. எல்லாமே எனக்கு அடைப்பட்டு இருக்குப்பா, எல்லா கதவுகள் அடைப்பட்டு இருக்குப்பா, பரவாயில்ல, அடைப்பட்டு இருக்கட்டும்னு சொல்லி பாருங்க. அவர் எனக்கு கதவே திறக்காம போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பாருங்க. உனக்காய் கர்த்தர் எல்லா கதவுகளையும் திறப்பார். 4 திசைகளிலும் எல்லா கதவுகளும் அடைப்பட்டு இருக்குப்பான்னு சொல்லி பாருங்க. உனக்காக பரலோகத்தை திறந்து வைத்திருக்கிறார். இந்த மூவரும் செஞ்ச விஷயம் என்னன்னா, அவர் எங்களை விடுவித்தாலும் சரின்றதை விட விடுவிக்காம போனாலும் அப்படின்ற அந்த வார்த்தைய கர்த்தர் கேட்கிறாரு. இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாங்கன்னு சொன்னதுனாலதான் அங்க 3 பேர்கள் மத்தியில 4வதாய் ஒரு நபர் வந்து செங்கல் சூளையில நிக்கிறாரு. அதனால அவங்க வெளியே வரும்போது நெருப்பு பட்ட இடமே அவங்களுக்கு தெரியலையாம். அந்த வாசனை கூட அவங்க மேல வரலையாம். கர்த்தர் உங்களுடைய பிரச்சனைகள் இதே மாதிரிதான். ஆண்டவரே, நீங்க எனக்கு செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யாம போனாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் உன் பட்சமாய் வந்து நிற்பாரு. உனக்கு என்ன தேவையோ அது உனக்கு செய்வாரு. ஆமென். கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.